இருப்போம். எவ்வளோ செஞ்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி அவுட் ஆஃப் த வே போய் செஞ்சேன், மறந்துட்டாங்க. எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, என்னை அவர்கள் மறந்து விட்டார்களே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவு நேரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை மறந்து இருக்கலாம், உங்களை உதாசீனப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அன்பின் ஆண்டவர் அவர் நம்மை இப்படி செய்கிற தேவனே அல்ல. அவரை போல யாருமே கிடையாது. அவர் நன்மை செய்ய அவர் ஒருவர் மாத்திரமே. இந்த இரவு நேரத்தில் நம்பிக்கை இழந்து வந்திருப்பீர்கள் என்றால் அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். ஆண்டவரே, உம்மை போல யாருமே கிடையாது, உம்மைத்தானே தன் வாழ்விலே ஆதாரமாய் நினைத்துள்ளேன் என்று சொல்லி ஆண்டவரை துதிப்போமா? உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்வில் இனாதானே போதுமையா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை இனாதானே போதுமையா. எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன். அவர்களே கண்ணீரோடு வந்திருக்கலாம், கலக்கத்தோடு வந்திருக்கலாம். அவர்களே நம்முடைய கலக்கத்தை பார்த்து நம் அன்புக்குரியவர்கள் கூட கடந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. இன்னைக்கு இந்த நாயின் என்னும் ஊரின் விதவை தன் ஒரே மகனை இழந்து கண்ணீரோடு வேதனையோடு கடந்து சென்று கொண்டிருந்த பொழுது அவளுடைய அருகில் வருகிறவனாயிருந்தார். அவருடைய கண்ணீரை கண்டு அவளுக்கு ஆறுதல் கூறி அவள் வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை செய்கிறார். இந்த நாளில் கூட கண்ணீரோடு கண்டு தேவன் பிள்ளை ஒரு அருகில் அவர் வருகின்றார். விசுவாசத்தோடு கூட என் ஆண்டவரின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியில் மாத்திரமல்ல, என்னுடைய துயரத்திலும் துன்பத்திலும் அவர் என்னோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நான் கலக்கத்தோடு வந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் இன்னைக்கு யார் எனக்கு உதவி செய்வார்? யாரும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வல்லமையுள்ள ஆண்டவர் நம் அருகில் நின்று கொண்டு இருக்கின்றார். வல்லமையுள்ள ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கின்றார். கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற